ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா கைஸ், ஹெலிகாப்டர் எஸ்கேப் தான் கைஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிராண்ட்பா மட்டும் வச்சு பண்ணிட்டு இருந்தோம். கிராண்ட்பா கிராணி ரெண்டு பேரையும் வச்சு தான் கைஸ் ஹெலிகாப்டர் எஸ்கேப் பண்ண போகிறோம். எப்போவுமே நம்ம ஸ்டார்ட் பண்ண உடனே ரெண்டு பேரையும் கீழே வர வச்சுருந்தோம் கைஸ். அப்போ தான் நமக்கு மேலே ஃப்ரீயாக இருக்கும். ஓகே, அவங்க ரெண்டு பேரும் கீழே வர வச்சுட்டு இப்போ நம்ம மேலே போயிடலாம் கைஸ். மேலே போய்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ட்ராயரில் எப்போவுமே எதுவுமே இருக்கவே மாட்டேங்குது. இந்த ட்ராயர் ஓப்பன் பண்ணுறது வேஸ்ட் கைஸ். ஓகே, இந்த ட்ராயர்லேயும் எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கபோர்டு வந்து பார்த்தலாம். ஓகே கைஸ், நமக்கு வந்து ஹெலிகாப்டர் எஸ்கேப்புக்கு ஹெலிகாப்டர் மேனுவல் வந்து கிடச்சிருக்கு. அதே இடத்துல பக்கத்துலேயே டேபிள் மேலே ஹெலிகாப்டர் பிக்சர் இருக்குது. இப்போ தான் ரெண்டு பேரும் கீழே வந்தாங்க. நம்ம அந்த பக்கம் போனால் கரெக்டாக மாட்டிப்போன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த பக்கம் வர வச்சிடலாங்க. வர வச்சுட்டு நம்ம அந்த பக்கம் போயிட்டு மேலே வந்து போயிடலாம். மேலே போய்ட்டு அப்புறம் மேலே போயிட்டே இருக்கலாம். பார்த்தீங்கன்னா அங்கே திடீர்னு கிராண்ட்பா வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்து நம்மளை பார்த்து நம்மளை சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம பிக்சர் அங்கேயே போட்டு போயிடலாம். நெக்ஸ்ட் இந்த கப்போர்டில் பார்த்தீங்கன்னா கிராண்ட்பா வரல. ஓகே, ட்ராயில் என்ன பார்ப்போம். அதில் எதுவும் இல்லை கைஸ். ஓகே கைஸ், வெப்பன் கீ வந்து நம்ம கிடச்சிருக்கு. நம்ம போய்ட்டு வெப்பன் கீ எடுத்துக்கலாம் கைஸ். ஷார்ட் கன் எடுத்துக்கலாம். ஓகே, எடுத்துக்கப்புறம் அந்த ரிவரை பற்றி விட்டுறலாம் கைஸ். அப்போ தான் கபோர்டு ஓப்பன் ஆகும். திடீர்னு கிராணி எங்கேருந்து வரானே தெரியல கைஸ். ஓகே, நம்ம பார்த்துட்டா நம்ம பின்னாடியே சேஸ் பண்ணுறா கைஸ். நம்ம வந்து சுற்றிக்கிட்டு வரலாம். பார்த்திங்கன்னா இங்கேயே கிராண்ட்பா கைஸ். நம்ம கீழே போயிடலாம். கீழே போய்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே நம்மளை சேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகே, கிராண்ட்பா விடாமல் சேஸ் பண்ணுறாரு. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வேறு வழியே இல்லை, போட்டு டோர் வழியாக வெளியே போயிடலாம் கைஸ். இங்கே போய்ட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், கிராண்ட்பா வரவே இல்லை. ஓகே சொல்லிட்டு நம்ம திரும்பி மேலே வந்தாச்சு. ஓகே கேஸ், வெப்பன் கீ நம்ம ஒன்றும் ஷார்ட் கன் எடுக்கல, அதனால் அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக அப்படியே போய்ட்டு பார்ப்போம் கைஸ். யாரும் இல்லை. ஓகே, இது இப்போ நம்ம போய்ட்டு நம்ம ஷார்ட் கன் எடுத்துக்கலாம். எனக்கு உள்ளே போய்ட்டு ஓகே ஷார்ட் கன் எடுத்தாச்சு, கன்னை ரிலோட் பண்ணியாச்சு. இந்த இடத்துலையே நம்ம வந்து கிராண்ட்பாவும் கிராணியும் கிட்ட தான் இருக்காங்க. இங்கேயே உடனே போட்டு போயிடலாம். ஓகே, கிராண்ட்பாவை கில் பண்ணியாச்சு. கிராணி வந்து திடீர்னு தெரியல கைஸ், ஏதோ ஒரு சத்தம் கேட்டு எங்கேயோ போகிறா. ஓகே, அவள் போட்டோம். அதுக்குள்ளே நம்ம வந்து கிராண்ட்பா கிட்டேருந்து செக்யூரிட்டி கீ எடுத்துக்கலாம். ஓகே, கிராண்ட்பா செக்யூரிட்டி கீ வேணும். ஓகே, எடுத்தாச்சு. ஓகே, எடுத்துகிட்டு போகலாமா வேணாமா ஒரு கன்ஃபியூஷன். சரி, கிராணியை கில் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு ஷார்ட் கன் எடுக்கிறேன். பார்த்தா ஷார்ட் கன் எடுக்கவே இது முடியல. இன்னும் கொஞ்ச நேரம் லேட்டாக இருந்தால் கிராணி நம்மளை போட்டு தள்ளிட்டுருப்பா கைஸ். ஓகே, நம்ம வந்தாச்சு. நம்ம போய்ட்டு ஃபஸ்ட் செக்யூரிட்டி ரூம் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுலாம். ஓப்பன் பண்ணிட்டு இந்த கபோர்டில் பார்த்திங்கன்னா இந்த கபோர்ட்லேயும் எதுவும் இல்லை கைஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பெட்ரூமில் போய்ட்டு இந்த ப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிடலாம். ப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போய்ட்டு நம்ம ஸ்லெண்டர் நான் பேபி கிட்டே வந்து அதை ஓப்பன் பண்ணி விட்டுறலாம் கைஸ். அப்போ தான் வந்து நம்ம அதை தாண்டி வெளியும் போக முடியும். ஸ்லெண்டர் பேபி என்ன வச்சுட்டு எடுக்க முடியும். ஓகே, நம்ம போய்ட்டு எங்கேயே போட்டு நம்ம ஷார்ட் கன் எடுத்துடலாம் கைஸ். ஷார்ட் கன் எடுத்துகிட்டு கிராணி இப்போ வர வைப்போம். எல்லா சவுண்டையும் போட்டு விட்டுறலாம் கைஸ். எல்லாத்தையும் தள்ளி விட்டுறோம், கிராணியை வர வைக்கிறோம், போட்டு தள்ளுறோம். ஓகே கேஸ், கிராணி இன்னும் வரல, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம் கேஸ். கிராணி கண்டிப்பாக அந்த ஃபோட்டோ எடுத்து. ஓகே கேஸ், கிராணி வந்து நம்ம பிளான் போட்ட மாதிரியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் கிராணியை போட்டு தள்ளிடலாம். கிராணி வந்து இப்போ போட்டு தள்ளியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போய்ட்டு எல்லாத்துலேயும் சர்ச் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கண்ணை ரீலோட் பண்ணிக்கணும். ரீலோட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக மேலே போயிடலாம். மேலே போயிட்டு நம்ம வந்து இந்த எல்லா இடத்தையும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஷார்ட் கன்னை வந்து இந்த ரூம் முன்னாடி போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம போய்ட்டு இந்த பிக்சர்லாம் வந்து மேலே வச்சுட்டு வந்துடலாங்க. இந்த ட்ராயரில் போட் கீ தான் இருக்குது. போட் கீ நமக்கு யூஸே இல்லை. ஓகே, இந்த கபோர்டில் ஹேண்ட்வீலும் நமக்கு யூஸ் இல்லை கைஸ். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கபோர்ட் ட்ராயர் இருக்குது. இந்த ட்ராயர்லேயும் எதுவும் இல்லை. ஓகே, எதுவும் இல்லை கைஸ். நெக்ஸ்ட் பார்த்து நம்ம போய்ட்டு இந்த ஃபோட்டோ வச்சுட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த டைனிங் டேபிள் மேலே ஒரு ஃபோட்டோ வந்துச்சு, அதையும் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு வந்தாங்க. அது மாதிரி கிராணி என்ன வருதா பார்ப்போம். ஓகே, எங்கேயுமே வரல. ஃபிஃப்த்து கேமரா பார்த்துச்சு, அங்கே இல்லை கைஸ். கிராண்ட்பா நம்ம வீட்டில் இல்லை. ஓகே, நம்ம போய்ட்டு இந்த ஃபோட்டோவை வச்சிடலாம் கைஸ். ஃபோட்டோவை வச்சுட்டு நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து நான் மறந்துட்டு திரும்பியும் செக் பண்ணி பார்த்தேன். அப்போ கூட இங்கே எதுவுமே இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம கீழே போயிடலாம். கீழே போய்ட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ராயரில் ஏதாச்சும் இருக்கா பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகலாம் கைஸ். ட்ராயரில் ஓகே கிளாஸ் ஃபியூஸ் இருக்குது கைஸ். கிளாஸ் ஃபியூஸை நமக்கு வந்து ஹெலிகாப்டர் எஸ்கேப்புக்கு நல்லாவே யூஸ் ஆகும். ஓகே, நம்ம போய்ட்டு மேலே போய்ட்டு இப்போதைக்கு கிளாஸ் ஃபியூஸை நம்மளால் அங்கே வைக்க முடியாது. என்ன வேணால் அந்த பிக்சர் பக்கத்தில் நம்ம போட்டு வச்சுட்டு வேணால் வந்துடலாம் கைஸ். ஓகே, இப்போ நம்ம கீழே போயிடலாம். கீழே போய்ட்டு செக்யூரிட்டி கீ இருக்குது. நம்ம ஃபஸ்ட் கேமராவில் பார்த்துக்கலாம் கைஸ். ஓகே கைஸ், கிராணி வந்து பார்த்திங்கன்னா ஸ்லெண்டர் பேபி கிட்ட இருக்கா. கிராண்ட்பா எங்கேயுமே இல்லை கைஸ். ஓகே, நம்ம ஷார்ட் கன் எடுத்துகிட்டு அந்த குட்டி சந்திருக்குல கைஸ், அது உள்ளே போகலான்னு சொல்லிவிட்டு நான் போனேன். ஓகே, லைட்டாக தள்ளிட்டு இருந்தேன். ஜீன் பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்ட் கிடச்சி பார்த்தா கிராண்ட்பா பின்னாடியே கிராணி ரெண்டு பேருமே நம்மளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட்டு நான் வேறு வழியே இல்லை, மேலே வந்துட்டோம். மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிராண்ட்பா கதவு திறந்தார். உள்ளே வருவாருன்னு பார்த்தேன், ஆனால் வரவே இல்லை. ஓகே, நம்ம அந்த சைடு ஒரு குட்டி வந்துட்டு மறக்குமே, அதை பண்ண பார்த்தா கிராணி வந்து இப்படி அப்படி கையை ஆட்டிக்கிட்டே போகிறா. ஓகே, அவளை வந்து நம்ம போட்டு தள்ளியாச்சு. கிராண்ட்பா பாருங்க கைஸ் எப்படி பார்க்குறா, அவளையும் போட்டு தள்ளியாச்சு.
போட்டு தள்ளிட்டு நம்ம கிராண்ட் பா போக வழியே விடல. நெக்ஸ்ட் வந்து கன்னை ரீலோட் பண்ணிக்கலாம். ரீலோட் பண்ணிவிட்டு கிச்சனில் வந்து நம்ம எதுவுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணல கைஸ். ஓகே, நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஓகே கைஸ், அவனில் வந்து நமக்கு ஸ்டன் கன் இருக்குது. நம்ம இந்த கன்னை தூக்கிட்டு போயிட்டு கீழே போட்டுடலாம். ஏன்னா சப்போஸ் கிராணி கிட்ட மாட்டினாலோ கிராண்ட்பா கிட்ட மாட்டினாலும் நம்ம கில் பண்ணுறாங்க. அந்த டைம் நமக்கு யூஸ் ஆகும். அதனால் நம்ம போட்டு வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு ஸ்டன் கன் எடுத்துக்கலாங்க. ஸ்டன் கன் வந்து எடுத்தாச்சு. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெனினா பேபியை வந்து கில் பண்ண போகிறோம் கைஸ். ஸ்டெனினா பேபியை கில் பண்ணிட்டு அந்த பேபி என்ன வச்சுருக்கு பார்ப்போம். ஓகே, நான் போய்ட்டு நின்று பார்த்தேன் கைஸ். ஆனால் அந்த பேபி எனக்கு கண்டுக்கவே இல்லை. ஏன்னு சொல்லிட்டு நான் என்ன தான் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு அட்டாக் பண்ண ஓடி வந்துச்சு. நான் ஓடி வந்துட்டேன் கைஸ். ஜஸ்ட்டு மிஸ்ட்டு கைஸ். ஓகே, இந்த பேபி நம்ம கில் பண்ணிடலாம். கில் பண்ணிவிட்டு கன்னை எங்கேயோ போட்டு போயிடலாம் கைஸ். போட்டு போயிட்டு ஓகே கைஸ், நமக்கு வந்து ஹெலிகாப்டர் கீ வந்து கிடச்சிருக்கு. இது நல்லா யூஸ் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கன்னை எடுத்துக்கலாம். ஏன்னா திடீர்னு கிராணி வரும். ஓகே, நடுவில் கொஞ்சம் கட் பண்ணிட்டாங்க கைஸ். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்றதுக்காக கன்னை வந்து ரீலோட் பண்ணிக்கலாம் கைஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராண்ட் பவர். ஓகே, கிராண்ட் பவரை நம்ம போட்டு முடிச்சாச்சு. 2 பேருமே நமக்கு வழியே விடல கைஸ். மேலே போகிறதுக்கு வழியே விடலை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டேன். கிராண்ட் பா பார்த்தீங்கன்னா காலை பிடிச்சிட்டே வராரு. சரின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா கீழே வந்து நமக்கு பிக்சர் வந்துச்சு. அந்த 2 பிக்சர் வந்து நம்ம ஆல்ரெடி வச்சாச்சு. 3rd பிக்சர் வந்து வைக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு பிக்சர் வந்து வச்சுட்டு போயாச்சு. இந்த டோர் வந்து ஓப்பன் பண்ணிட்டுலாம் கைஸ். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம போய்ட்டு ஸ்டன் கன் ஓகே சரி ஹெலிகாப்டருக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே வந்து நம்ம கீழே வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிப்போம் கைஸ். ஓகே, இவ்வளோ புல்லட் இங்கே ஈஸியாக ஒரு 1 2 3. ஓகே கைஸ், அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே வச்சுருந்த கிளாஸ் ஃபியூஸ் எடுத்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து ஓப்பன் ஆகிடும் கிளாஸ் ஃபியூஸ் வைக்கலன்னா. ஓகே கைஸ், இப்போ நம்ம வச்சிடலாம். இன்னும் அது ஃபிக்ஸ் ஆகலை. ஓகே, ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஹெலிகாப்டர்கிட்ட வந்தாச்சு. அதுக்கப்புறம் கைஸ் நம்ம டக் டேப் வந்து கீழே இருக்குது. ஓகே, அதை எடுத்துகிட்டு நம்ம மேலே போயிடலாம். ஓகே, மேலே போய்ட்டு இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம் கைஸ். நிறைய வந்து நடு கட் பண்ணுறாங்க கைஸ். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் தெரியாமல் கீழே ட்ராப் பண்ணிட்டேன். அது எடுத்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹெலிகாப்டர் கீ வந்து கீழே விட்டோம். அதே எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கைஸ் நம்ம ஃபில் பண்ணணும். ஓகே, நம்ம கீழே போகலாம் கைஸ். அதுக்கப்புறம் சும்மா ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஹெலிகாப்டர் ஸ்டார்ட் ஆகலை. ஓகே, அதே போல் நம்ம இப்போ கீழே போயிடலாம் கைஸ். கீழே போய்ட்டு ஹெலிகாப்டர் கீ வந்து மேலே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்துடலாம். ஓகே, மேலே போய்ட்டே இருக்கலாம். மேலே போய்ட்டு வச்சுட்டு வந்தோம்னா நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கைஸ். அதுக்குன்னு தனியாக கீழே போக தேவையில்லை. ஓகே, நம்ம சரி இப்போயும் ஸ்டார்ட் ஆகலை. சரி, சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக சர்ச் பண்ணிட்டேன் கைஸ். ஆனால் அந்த கேஸ் லைட் கார்டு மட்டும் என் கண்ணில் படவே இல்லை. ஓகே, க்ரோபார் எடுத்து சர்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்துச்சு கரெக்டாக அந்த பெட்ரூம் பக்கத்தில் ரூமில். ஓகே கைஸ், நம்ம போய்ட்டு இப்போ கேஸ் ஃபியூலை வந்து ஃபில் பண்ணிடலாம். ஓகே, ஹெலிகாப்டர்கிட்ட வந்தாச்சு. ஃபியூலை ஃபில் பண்ணுவோம் கைஸ். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் ஆகுது கைஸ். ஓகே, இப்போ எல்லோ கலர் ஆகிடுச்சு, க்ரீன் கலர் ஆகிடுச்சு. கைஸ் ஃபுல்லாக இதாகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து தூக்கி கீழே போட்டுடலாம் கைஸ். ஓகே, என்ன கைஸ் போட முடியல. ஓகே கைஸ், போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டருக்கு எடுத்துகிட்டு நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் கைஸ். ஓகே, ஃபியூலில் ஊற்றியாச்சுல. ஓகே, ஊற்றியாச்சு. நம்ம இந்த ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு வெளியில் போகலாம் கைஸ். அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத யாராவது பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க கைஸ். ஓகே, பாய்.